முக்கியமாக இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே மக்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு என்டையர் ஃபேக்ட்ரி டூர்னே சொல்லலாம். ஃபேக்ட்ரியில் என்ன நடக்குது என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்களே அமேசானில் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேங்க சார். ஓகே. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அமேசான் பேக்கிங் தாங்க சார் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா சார்? ஓகே. அது அமேசானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம வந்து அனுப்புறது கிடையாதுங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைனில் அப்படியே அங்கே வேர் ஹவுஸில் இருக்கும். அங்கிருந்து அப்படியே சேல் ஆயிரும். ஆமாங்க சார். நம்மளுக்கு டேரெக்டாக ஒவ்வொரு வாரம் நம்மளுக்கு வந்து மிஸ்டர் ஷாட்டுங்க. மிஸ்டர் ஷாட்னு சர்ச் பண்ணாவே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே நம்மளே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்க சார். ஓகேங்களா? லைட் எல்லாமே நம்மளே பண்ணுறேங்க சார். ஆனால் லைட்லேருந்து நம்மளே பண்ணுறோம். ஸோ குவாலிட்டி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்மளே எல்லாம் பண்ணாதான் கரெக்டாக இருக்குங்க சார். இல்லை நீங்கள் இப்போ உண்மையாக சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பை வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாங்க சார். வெளியில் போயிட்டு ஒவ்வொன்றுக்கு நம்ம அலையிறத விட நம்ம இடத்துல எல்லாம் பண்ண இந்த பிளக் பார்த்தீங்கன்னா ஓனாக நம்மளே அசம்பிள் பண்ணுறாங்க. ஸோ இதே நம்ம அசம்பிள் பண்ணுறது தான் இதுங்க அப்படின்னா மிஸ்டர் ஷாட் நம்மளோட ஓன் இதுங்க. மிஸ்டர் ஷாட் வருது. இந்த பிளக் கூட நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறது கிடையாதுங்க சார். ஓகே. ஓகே. இதில் இந்த லைட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா? அந்த லைட்டை கொண்டு வந்து மாட்டுறதாங்க சார். லைட்டை மாட்டுறது இந்த சைடு. ஆமாங்க. ஸோ இவங்களே எல்லாமே பண்ணிடுவாங்க. எல்லாமே அவங்களே வேறு லெவல். ஆக்சுவலாக பொதுவாகவே யாருமே தான் பண்ணுற விஷயத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. நீங்கள் இப்படி ஓப்பனாக இது பண்ண இல்லை அது என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து சார் உதாரணத்துக்கு நீங்கள் இதை வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை வாங்கி பிரிக்கிறது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஆர்டர் பிசினஸ் நான் வெளியூர்ல பண்ணனும். சரிங்க சார். அதுக்கு ஹெல்ப் பண்ணி தருவீங்களா நீங்க? சார் கண்டிப்பாங்க சார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதுல நிறைய பேர் சிம்பிளா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார். ஹார்ட்வேர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஹார்ட்வேர்ஸ்ல இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க, பிளம்பிங் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரு வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சப்ளை பண்ணலாம். ஆக்சுவலி நீ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷனுக்கு தனியாக ஒரு 300 ரூபா எல்லா இடத்துலையும் வாங்குறாங்க. அந்த மார்ஜின் தனியாக அவங்களுக்கு இருக்குங்க சார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன ஒரு மார்ஜின் வச்சு நம்ம கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட்ஸ். ஸோ குளிர்காலம் வந்தாச்சு, மழைக்காலம் வந்தாச்சு. எத்தனை பேர் வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருப்பீங்க. 5000 10,000லாம் கொடுத்து வாங்க வேணாங்க. இங்கே வெறும் 1400 கொடுத்துட்ருக்காரு. அதுவும் அந்த வாட்டர் ஹீட்டரை வாங்கினீங்கன்னா சர்வீஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம். நீங்களே வீட்லேயே சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு புது விதமான ஒரு ப்ராடக்ட்டை பிரதர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இங்கே திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே மக்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு என்டையர் ஃபேக்ட்ரி டூர்னே சொல்லலாம். ஸோ ஃபேக்ட்ரி டூர் ஒரு வாட்டர் ஹீட்டர் எப்படி ரெடி பண்ணுறாங்க, சின்ன சுவிட்சிலேருந்து எல்லாத்தையுமே இவரே மேனுஃபேக்சரிங் பண்ணி இவரே கொடுத்துட்ருக்காரு. டீட்டெயில்டாக பதில்கிட்ட என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கலாம். அதே ஃபேக்ட்ரி டூரை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்கும். திடீர்னு வந்திருக்கிறீங்க. ஃபேக்ட்ரியில் என்ன நடக்குது என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்களே பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் டைரக்டா எடுத்து போட்டோம். இந்த தடவை ஃபேக்டரி டூர்னே வச்சுக்கலாம் பிரதர். ரொம்ப சஸ்பென்ஸா வந்துட்டீங்க. கண்டிப்பா கண்டிப்பா. அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அப்படி பாத்துக்கலாங்க சார். ஓகேங்களா? ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இங்க நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமேசான்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கேங்க சார். ஓகே. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலயும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அமேசான் பேக்கிங் தாங்க சார் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா சார்? ஓகே. அது அமேசானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்டா நம்ம வந்து அனுப்புறது கிடையாதுங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைன்ல அப்படியே அங்க வேர் ஹவுஸ்ல இருக்கும். அங்கிருந்து அப்படியே சேல் ஆயிரும். ஆமாங்க சார். நம்மளுக்கு டேரக்டா ஒவ்வொரு வாரம் நம்மளுக்கு வந்து மிஸ்டர் ஷாட்டுங்க. மிஸ்டர் ஷாட்னு சர்ச் பண்ணாவே நீங்க வாங்கிக்கலாம் சார். ஸோ பிரைம்ல இருக்கும். ஸோ அங்கிருந்து டேரக்டா வந்துடும். எந்த ஆர்டர்ஸுமே எங்களுக்கு வராது. அமேசான் வேர் ஹவுஸ்ல இருந்து அப்படியே நம்மளுக்கு வந்து போயிடும் சார். ஓகேங்களா? ஆனா சர்வீஸ் சப்போர்ட் எதா இருந்தாலும் நம்ம பண்ணுவோங்க. ஓகே ஓகே. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபேக்டரி யூனிட் அப்படியே ஃபுல்லா இது பண்ணிருக்கீங்க. அப்படியே எனக்கு என்னென்ன பண்றீங்கன்னு அப்படியே காமிச்சு சொல்றேன் சார். வாங்க சார். ஓகே கண்டிப்பா. இவங்க பார்த்தீங்கன்னா பேக்கிங் குயின் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்கள சேச்சிங்க. ஆமாங்க. பேக்கிங் ஃபுல்லாக இவங்க தான் பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் செக் பண்ணுறது பிடிக்கிறது எல்லாமே அவங்க தாங்க சார் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே நம்மளே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்க சார். ஓகேங்களா? லைட் எல்லாமே நம்மளே பண்ணுறேங்க சார். ஏன்னா வெளியில் வாங்கும்போது குவாலிட்டி ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி இருக்குதுங்க. அதனால எல்லாமே நம்மளே பண்ணிடுறோங்க. ஆமாங்க சார். இவர் பார்த்தீங்கன்னா சால்டரிங் பண்ணுற வேலை பண்ணிட்டு இருக்காருங்க சார். ஓகேங்களா சார்? ஆமாங்க சார். இவங்க பார்த்தீங்கன்னா அதை அசம்பிள் பண்ணுறது, அதை லைட்ஸ் அசம்பிள் பண்ணுறது. ஆமாங்க சார். ஸோ நான் எதுக்காக காமிக்கிறேன்னா லைட்லேருந்து நம்மளே பண்ணுறோம். ஸோ குவாலிட்டி வந்து நம்ம வந்து
மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்மளே எல்லாம் பண்ணாதான் கரெக்டாக இருக்குங்க சார். இல்லை நீங்கள் இப்போ உண்மையாக சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பை வேறு லெவலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாங்க சார். வெளியில் போயிட்டு உனக்கு நம்ம அலையிறத விட நம்ம இடத்துல எல்லாம் பண்ணி லைட்டுங்க எல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க சார். ஓகே. இது அப்படியே வாட்டர் ஹீட்டரில் எடுத்து அப்படியே மாட்ட வேண்டியதாங்க. அவ்வளோதான், இது அப்படியே எடுத்து மாட்டி. அவ்வளோதாங்க. இது வந்து க்ரீன் கலருங்க. ஓகேங்களா சார்? ஓகே. இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்க கிட்டத்தட்ட ஒரு மினி கவர்மெண்ட்டே ஹேண்டில் பண்ணுறீங்க சீரியஸாக சார். நீங்கள் நம்மளெல்லாம் வேற லெவலில் கொண்டு போயிடாதீங்க. இதெல்லாம் க்ரீன் லைட்டு தாங்க சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் லைட்டுங்க சார். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஃபிட் பண்ணுறது அவங்கள வச்சு இது பண்ணிடுறீங்க. எல்லாம் அசம்பிளிங்லேருந்து எல்லாமே நம்மளே ஓனாக பண்ணுறாங்கன்னா அது நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும் சர்வீஸுங்கிறது. உண்மைதாங்க சார். ஸ்பேருக்காக நான் வந்து வெளியில் போய்க்கிறது இல்லை சார். மேக்ஸிமம் எல்லாமே நம்மளே பண்ணிடுறோம். எல்லா ஸ்பேஸும் நம்ம பிரதரே பண்ணிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஆமாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலும் எங்கே இருக்குது தனித்தனியாக இருக்குங்க சார். தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு கலர். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து கிளாசிக் மாடலில் வயலட் கலருங்க. இது வந்து கிளாசிக்கில் வந்து இது மெட்டாலிக் கிரே கலருங்க. ஈஸியாக இருக்கும். ஸோ கேட்டாங்கன்னா உடனே பேக் பண்ணி அனுப்பலாம். எல்லா மாடலுமே நம்ம வந்து தனித்தனியாக வச்சிருக்காங்க சார். இது வந்து கிளாசிக், அந்த அளவுக்கு அமேஸ், மேக்ஸ் எல்லாம் இருக்குங்க சார். அப்படியே வாங்க சார் உள்ள போகலாம். இது அதோட முடிஞ்சு நினைச்சேன் ப்ரோ. இன்னும் ரெடிமேட் தாங்க சார் இருக்கு. இந்த பிளக் பார்த்தீங்கன்னா ஓனாக நம்மளே அசம்பிள் பண்ணுறாங்க. ஸோ இதே நம்ம அசம்பிள் பண்ணுறது தான் இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வாட்டர் ஹீட்டர் கம்பெனி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து மோல்டேடு தாங்க சார் வரும். ஓகே. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைனா கேபிளையும் நீங்கள் தூக்கி வீசணும். ஓகே. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? இது வந்து ஈஸியாக நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா சார்? ஓகே. இத மாதிரி ரீப்ளேஸ் பண்றது மாற்றதுல இருந்து இங்க ஃபிட்டிங் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே. சோ இங்க வந்து அந்த இந்த விஷயங்கள்லாம் பாத்துக்கறாங்க. ஆமாங்க சார். இது பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ஷாட் நம்மளோட ஓன் இதுங்க. மிஸ்டர் ஷாட் சொல்றது. இந்த பிளக் கூட நம்ம பாத்தீங்கன்னா வெளியில வாங்குறது கிடையாதுங்க சார். இதெல்லாம் பாலிப்ரொபைலைனுங்க. ஓ நீங்களே இது பண்ணி. ஆமாங்க சார். சாரி, இது வந்து பிசிங்கிற மெட்டீரியலுங்க. ஓகேங்களா சார்? ஸோ ஒவ்வொருக்கு ஒரு செக்ஷன். ஆமாங்க சார். ஆமாங்க சார். இந்த கேபிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். சும்மா தமாசுக்கெல்லாம் நம்ம போட மாட்டாங்க சார். ஓகே ஓகே. இது நல்லா இருக்கு பாருங்க. 3 இதா ஓட கொடுத்து. ஆமாங்க சார். ப்ராப்பராக இருக்கு எல்லாமேங்க சார். ஏன்னா அப்பதான் இது பார்த்தீங்கன்னா 3000 வாட்ஸ் வாட்டர் ஹீட்டருங்க. 3000 வாட்ஸ். அது கண்டிப்பாக இதெல்லாம் ஹெவியாக இருந்தால் தான் அவங்களுக்கு உண்டான பர்ஃபார்மன்ஸ் வருங்க. கண்டிப்பாக. ஓகேங்களா சார்? ஸோ இங்கே வந்து பிளக் ஓடுது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட் மாட்டுறது, பேக்கிங்கு, இந்த பக்கம் பிளக்குங்க. இங்கே பிளக்குங்க சார். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட் இதெல்லாம் மாட்டுவாங்க சார். ஸோ இங்கே வந்து ஓகே. இதில் இந்த லைட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா? அந்த லைட்டை கொண்டு வந்து மாட்டுறதாங்க சார். லைட்டை மாட்டுறது இந்த சைடு. ஆமாங்க. ஸோ இவங்களே எல்லாமே பண்ணிடுவாங்க. எல்லாமே வேற லெவல் எல்லாம் வேற லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த உள்ளுக்குள்ள ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட்டு இதெல்லாம் மாட்டுறது. இதுதான் ஆக்சுவலாக வாட்டர் ஹீட்டரோட மேட்ரு சார். நீங்கள் வந்து 50 லிட்டரு, 25 லிட்டரு, 10 லிட்டரு எது வாங்கினீங்கனாலுமே ஓகே உள்ளுக்குள்ள இதே தாங்க சார் இருக்கும். ஏன்னா மெக்கானிசம் எல்லாம் ஒண்ணுதான். நம்ம சைஸ் தான் பெருசு சின்னது அந்த மாதிரி மாறும். ஆக்சுவலா பொதுவாவே யாருமே தாம் பண்ற விஷயத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. நீங்க இப்படி ஓப்பனா இது பண்ண இல்ல அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சார் உதாரணத்துக்கு நீங்க இதை வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை வாங்கி பிரிக்கிறது ஒரு பெரிய வேலை கிடையாது. ஓகே. ஓகேங்களா சார்? அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. அவ்வளவுதாங்க. நீங்க பண்ணணும்னு விருப்பப்பட்டா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. நம்ம எதுக்காக காமிக்கிறோம் அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து கான்ஃபிடென்ட் வரணுங்க. கண்டிப்பா. அது வாங்கலாமா வேண்டாமா? நிறைய பேர் இன்னைக்கு தமாசா இருக்கும், பணம் கட்டுறதுக்கே யோசிப்பாங்க, அனுப்புவாங்களா இல்லையாண்டுங்க. ஓகே. அந்த விஷயம் பயம் ஃபேக்டரி நம்ம தான். ஆமாங்க சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். ஏன்னா இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் எல்லாம் ஓப்பனுங்க சார். யார் வேணா என்ன வேணா பண்ணலாங்க சார். நம்ம கையில் எதுவும் கிடையாதுங்க. ஓகேங்களா சார்? இது பார்த்தீங்கன்னா இந்த முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து உள்ளுக்குள்ள வந்து இந்த பைப் வந்து டைட்டா இருக்கணும் இல்லைங்களா? அது ஓட்டுறது இந்த வேலையெல்லாம் நம்மளே பண்ணிடுவோம். இந்த இடத்துல அந்த பைப்போட இதெல்லாம் நீங்களே. ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். இது பாத்தீங்க அப்படின்னா இந்த பைப்புல இருந்து எல்லாமே நம்மளே பண்றோம். எதுவுமே நம்ம வந்து வாங்கி பண்றதெல்லாம் கிடையாது. ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இந்த டயல் இருந்து எல்லாமே நம்மளே பண்றோங்க. இதுவே ஒரு பெஸ்ட் ஒரு விஷயம் நினைக்கிறேன். அதாவது எல்லாமே என்னோட தான். வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான். எங்கேயும் தேர்ட் பார்ட்டிக்குறதெல்லாம் வாங்கல அப்படி. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10000 ப்ராடக்ட் கொண்டானதெல்லாம் இருக்கு சார். ஓகே ஓகே ஓகே. மினிமம் ஒரு 10000 ப்ராடக்ட் இருக்கும். நீங்க எவ்வளவு கேட்டாலும் என்னால சப்ளை பண்ண முடியுங்க சார். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து பிரதர் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வாட்டர் ஹீட்டர் பிஸ்னஸ் நான் வெளியூரில் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஹெல்ப் பண்ணி தருவீங்களா நீங்கள்? சார் கண்டிப்பாங்க சார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எங்கிட்ட நிறைய பேர் சிம்பிளாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார். ஹார்ட்வேர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஹார்ட்வேர்ஸில் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க, பிளம்பிங் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரு வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சப்ளை பண்ணலாம். ஆக்சுவலி நீ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டலேஷனுக்கு தனியாக ஒரு 300 ரூபா எல்லா இடத்துலையும் வாங்குறாங்க. அந்த மார்ஜின் தனியாக அவங்களுக்கு இருக்குங்க சார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன ஒரு மார்ஜின் வச்சு நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அது தாராளமாக அவங்க பண்ணலாங்க சார். சர்வீஸ் சப்போர்ட் நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துருவோம். அது கண்டிப்பாக பண்ணிக்கலாம். ஓகே, வேற லெவல் பிரதர். ஆனால் கண்டிப்பாக வந்து இது உனக்கு ஒரு புது வீடியோ பிரதர். அதாவது ஒரு
வாட்டர் ஹீட்டரோட மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி டூரே இல்ல மேக்ஸிமம் யாரும் உள்ள விட மாட்டாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நான் கொடுத்திருக்கீங்க பிரதர். ஓகே, கண்டிப்பா என் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களை ரீச் பண்ணுவாங்க. நீங்க வேற லெவல்ல உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நீங்க வேற லெவல்ல கொடுக்கணும். கண்டிப்பா பண்றேன் சார். ஆல்ரெடி உங்க வீடியோ எனக்கு நிறைய பேர் பார்த்து கூப்பிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு புது விதமான வீடியோவா இருக்கும். ஏன்னா நமக்கு குளிர்காலம் வந்தாச்சு, மழைக்காலம் வந்தாச்சு. தண்ணிங்கிறது ஒரு இன்றைய பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு சீசன். ஒரு 5 மாசம் ஸ்டார்ட் பண்ணா தூள் கலப்பலாம். ஓகே பிரதர். தேங்க் யூ so much.